வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து நியூ ஹோலண்ட் டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்போத்தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். பார்த்துட்டு இருக்கிற இந்த நியூ ஹோலண்ட் 7500 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2012 மேனுஃபேக்சருங்க, 13 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. உங்களுக்கு வந்து ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு ஓனர் தானுங்க. உங்களுக்கு ஹவர்ஸ் வந்து ரொம்பவே குறைவாக தான் ஓடிக்குதுங்க. 2300 மணி நேரம் மட்டும்தான் வண்டி ஓடிக்குதுங்க. உங்களுக்கு 4 வீல் மூவிங்கு 75 ஹெச்பிங்க. உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா வந்து 48 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லர் ஓட்டிக்கலாங்க. 5 கொத்துலேயே பெரிய ஏடு 5 கொத்து ஓட்டிக்கலாங்க. 11 ஆம் கலப்பை ஓட்டிக்கலாம். 11 ஆம் கலப்பையில் வந்து நீங்கள் இன்னும் 2 ஆம் வந்து சேர்த்தி போட்டிங்கனாலும் கூட வண்டி துளி கூட எந்த ஒரு லோடுமே இல்லாத ஓடக்கூடிய வண்டிங்க. 5 கொத்து டைப்லேயே 7 கொத்தும் இந்த வண்டி வந்து இழுமைத்திறன் கொண்டதுங்க. நல்லா அதிகமான இழுவைத்திறன் கொண்டது. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, டூயல் கிச் ஆப்ஷன் வந்துடுங்க. இந்த வண்டி வந்து நியூ ஹோலண்டு 7500 இது நான் டர்போ வண்டிங்க. வண்டி இருக்கிறவங்கள அப்படியே கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. தேவைக்கிற விவசாயிகள் வந்து இந்த வண்டி நீங்கள் வேலை பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி பக்கத்தில் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைக்கிற விவசாயிகள் வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு பேசும்போது அனுசரித்து கொடுத்துருவாருங்க. உங்களுக்கு பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கேயுமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆக கிடையாது. டயர் பாயிண்ட்டு கம்மியான ஹவர்ஸ் ஓடுனால வண்டியில் வந்த டயரு 4 டயரு நல்ல தெளிவான பட்டனில் இருக்குதுங்க. இந்த வண்டி வந்து தேவை இருக்கிற விவசாயிகளை வந்து நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப தெளிவான 4 வீல் டிரைவ் டிராக்டருங்க. உங்களுக்கு ஹெச்பி வந்து உங்களுக்கு சாஃப்ட் கலப்பை, பின்னாடி வண்டியில் ஓடிட்டு இருக்கிற கலப்பை உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள். பெரிய சாஃப்ட் கலப்பை, துளி கூட லோடு திணறதே இல்லைன்னு இந்த விவசாயி சொல்லியிருக்காரு. தேவைக்கிற இங்கே வந்து இந்த வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.